ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இங்கே ஸ்னோஃபால் ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. 20 சென்டிமீட்டர் ஸ்னோ. பாருங்கள், கால் வச்சா அது அப்படியே உள்ளே போகுது. படி எது, லேன் எது, எதுவுமே தெரியல. சரி, சும்மா ஸ்னோஃபாலில் எப்படி தான் இருக்குது, எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குது, என்ன எது பார்க்கலன்னு தான் வந்தோம். நாங்கள் அப்படியே ஒரு வாக் போகிறேன். கால் எவ்வளோ போகுது. ஓ மை காட், ஓ மை காட். அப்படியே ஐஸ் கட்டியாக உட்காந்துருக்கும். படியை மட்டும் க்ளீன் பண்ணிடுங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை அட்லீஸ்ட் உப்பாவது தூவிடுங்க. படியில் உப்பாவது தூவிடுங்க. ரொம்ப கால் வச்சா உள்ளே போகுது, நடக்கவே முடியல. பாருங்க, ஒன்றுமே தெரியல. பயங்கர கோல்டாக இருக்குது. கார்ஸ்லாம் வந்து அப்படியே மெதுவாக ஊர்ந்து போகிறாங்க. லேன் தெரியல, மீடியன் தெரியல. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். கார் மேலே பாருங்கள் எவ்வளோ ஸ்னோன்னு. மார்னிங்லேருந்து ஃபுல்லாக ஸ்னோ கொட்டிகிட்டு இருக்கிறதுனால யூஸ்வலாக வந்து கொஞ்சம் ஸ்னோ கொட்ட இந்த கவர்மெண்ட் வண்டி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு ஸ்னோ ஷவலிங் மிஷின் வச்ச வண்டி வந்துட்டு யூஸ்வலாக க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப கண்டினியூஸ் ஸ்னோவாக இருக்கிறதுனால அவங்களால க்ளீன் கூட பண்ண முடியல. இந்த ஒரு வீடு வாசல் தாங்க கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அங்கே பாருங்கள், அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அவங்க வந்து மிஷின் வச்சு ப்ளோ பண்ணுறதுனால அந்த ப்ளோயர் மிஷினால் அப்படியே காற்று மாதிரி பறக்குது அந்த ஸ்னோ. இங்கெல்லாம் பாருங்கள், கார் மேலே எவ்வளோ ஸ்னோ கொட்டியிருக்குதுன்னு. எல்லா ஸ்னோ மிஷின், ஸ்னோ ப்ளோயரோட தான் நிற்கிறாங்க. ரோட்ஸ் எல்லாமும் இன்டீரியர் ரோட்ஸ் எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் க்ளீன் பண்ணுவாங்க. மெயின் ரோட்ஸ் மட்டும்தான் வந்து சீக்கிரமாக க்ளீன் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி மெயின் ரோட்ஸ், இன்டீரியர் ரோட்ஸ் எதுவுமே க்ளீன் பண்ணல. எல்லாம் அப்படியே இருக்குது. ஒரு வாக் மாதிரி போகலாம் அப்படின்னு நினச்சேன். பட் கால் கூட வைக்க முடியலங்க. அப்படியே கால் வச்சா உள்ளே போகுது. விட்டா ஷூக்குள்ளேயே ஸ்னோ போயிருக்குது. அவ்வளோ கோல்டாக இருக்குது, நடக்கக்கூட முடியல. அப்படியே டெம்பரேச்சர் டிப் ஆக ஆக இந்த ஸ்னோவெலாம் ஐஸ் கட்டி மாதிரி அப்படியே நின்றுடும். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது கஷ்டம். கால் வச்சிங்கன்னா அப்படியே வழுக்கி விழுந்துருவீங்க. அப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து ஸ்னோ கொட்ட நீங்கள் வந்து மெயின் ரோடாக இருந்தாலும் இன்டீரியர் ரோடாக இருந்தாலும் இம்மீடியட்டாக ஸ்னோ ஷவல் பண்ணிடணும். யாராச்சும் வழுக்கி விழுந்தாங்கன்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடும். ஆனால் இன்னைக்கு க்ளீனே பண்ண முடியலங்க, அவ்வளோ ஸ்னோ இருக்குது. இந்த ஒரு வீடு வாசல் மட்டும் தான் அவங்க ரொம்ப ரெகுலராக க்ளீன் பண்ணாங்க போல். உப்பெல்லாம் கொட்டி ரொம்ப நீட்டாக வச்சுருக்கலாங்க நடக்கிறதுக்கு. யாருமே க்ளீன் பண்ணல. எல்லார் வீட்டு வாசலும் இப்படி தான் இருக்குது. படிக்கட்டில் காலை வச்சா எது படிக்கட்டு? எங்கள் வீடு பாருங்கள், எங்கள் வீடு படிக்கட்டுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு ஸ்னோ இருக்குது. ஓ மை காட். ப்ளோயர் வச்சு ட்ரை பண்ணுங்க. ப்ளோயர் அது இப்போதைக்கு யூஸ் பண்ணல, ஸோ சார்ஜ் இருக்கணும். பாருங்க டிரைவே எப்படி இருக்குதுன்னு. காரை உள்ளேருந்து வெளியவே எடுக்க முடியாது போல் இருக்கு, அவ்வளோ ஸ்னோ இருக்குது. எப்படி இருக்குதுன்னு. க்ளோஸ் ஆயிடுச்சா? ப்ளோயர் இங்கே தானே இருக்கு. ஓகே, நான் எடுத்துட்டு வரேன். உட்காந்துருச்சா அப்படியே?
ब्लोअर में वर्कआउट ஆலையா ஒன்னோ இப்போ இத்தனை ஸ்னோவும் க்ளீன் பண்ணணும். பார்க்குறேன் எவ்வளோ முடிஞ்சதோ க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. படியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம், இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். அந்த ஃப்ளவர் வச்சு அது கொஞ்சம் அந்த மிஷினால் ஒர்க் ஆகும்னு நினச்சேன். பட் ரொம்ப ஸ்னோ கொட்டி அப்படியே மேலே மேலே உட்காந்துட்டதுனால அது கூட ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் மிஷினாலையும் கொஞ்சம் கையாலையும் தான் மேனுவலாக தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். 1 hour ஷெவலிங் பண்ணி எங்களால் இவ்வளோ தாங்க பண்ண முடிஞ்சிச்சு. இதுக்கே 1 hour ஆயிடுச்சு. 2 பேர் செஞ்சேன், 1 hour ஆயிடுச்சு. மேலே இதுக்கு மேலே செய்ய முடியல, அதனால் உப்பு தூவி விட்டுட்டோம். முடியல. ஒரு கிட்டத்தட்ட 1 hour கிட்டே பண்ணியிருக்கிறோம். நானும் என் ஹஸ்பண்ட் 2 பேரும் சேர்ந்து ஷெவலிங் பண்ணியே ஒரு ஃபுல் ட்ரைவே கூட பண்ண முடியலங்க. ட்ரைவே எல்லாம் ஒரு பார்ட்டு தான் பண்ண முடிஞ்சிச்சு. எனிவே காரை வெளியே எடுக்க முடியாது. பட் ஸ்டில் அட்லீஸ்ட் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். அக்யூமுலேட் ஆகிடுச்சுன்னா பண்ண முடியாது அப்படின்னு நினச்சேன். முடியல. பாருங்கள், அந்த மிஷின் தான் நான் சொன்னது. எப்படி பாருங்கள், லைனாக 3 மிஷின் போயிட்டே இருக்குது. 2 பக்கம் ரோடோட 2 பக்கமும் அப்படியே தள்ளிட்டே போகிறாங்க. இது வந்து பெரிய மிஷினு, ரோட்டில் வந்து அப்படி தள்ளிட்டு போகிறது. சைட்வேஸ் அந்த பாத்வே நடக்கிற இடத்துல மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மிஷின் இருக்கும், அது வரும். பட் அது இன்றைக்கெல்லாம் வராது. ஏன்னா பயங்கர இன்றைக்கி ஃபுல் டே, நெக்ஸ்ட் டே சண்டே மார்னிங் வரைக்கும் ஸ்னோ ப்ரெடிக்ஷன் சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் இன்றைக்கெலாம் வராது. நாளைக்கு கொஞ்சம் சன் இருந்துச்சுன்னா வரும். பட் நாளைக்கும் கொஞ்சம் ஸ்னோ ப்ரெடிக்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு காலையில் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். திரும்பவும் காலையில் ஸ்னோ ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. டைம் இப்போ காலைல 6 o'clock ஆக போகுது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோம். கொஞ்சம் ஸ்னோ வந்து ஸ்டாப் ஆகிருந்துச்சு. மிட் நைட்லேருந்து திரும்ப நல்லா ஸ்னோ அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப இதில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி உப்பு தூவி விடணும். பயங்கர ஃபோர்ஸாக அடிக்குது ஸ்னோ. நல்லா குளிருதும் கூட. ஒன்றுமே தெரில, அங்கே வேறு கார் கூட ஒன்றும் தெரில. பாருங்களேன், விசிபிலிட்டி வந்து ரொம்ப புவராக இருக்கும். நல்லா கோல்டாக இருக்குது. இந்த இதெல்லாம் நேற்று நல்லா உப்பு தூவி நல்லா கிளியராக இருந்துச்சு. காற்றடிக்குது. இப்போ திரும்ப ஃபுல்லாக ஸ்னோ கொட்டி ரோடெல்லாமல் கிளியர் பண்ணி வச்சுருந்தாங்க. நைட்டு கொஞ்சம் கிளியர் பண்ணியிருந்தாங்க ரோடை. பட் திரும்ப ஸ்னோ அடிச்சதில் அப்படியே ஃபுல்லாகிடுச்சு ரோடு. Enjoying the snow.